அப்படின்னு காட்டும். லைக் எந்த ஒரு ஏன்னா பேர் என்ன, நீங்கள் வந்து அஃபோர்டபிள் வந்து இது பர்பிள். ஸோ இந்த ரோஸ் பிகாஸ் நம்ம ஐஷேடோ அப்ளை பண்ணும்போது டிஸ்டர்பன்ஸ். ஸோ ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோட நேம் ஸ்வேதா. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டடா. ஸோ இந்த ஒரு ஐஷேடோ பேலட் பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ரிவ்யூ ப்ளஸ் ஸ்வாட்ச் ப்ளஸ் வேறு என்னென்ன ஐ லுக் எல்லாமே நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். இந்த ஐஷேடோ பேலட் பற்றி ரிவ்யூ பண்ணுறதுக்கு, ஸ்வாட்ச் பண்ணுறதுக்கு, என் ஐ லுக் க்ரியேட் பண்ணுறதுக்கு நான் ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்கேன். பிகாஸ் இது பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் இந்த ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி போடணும் அப்படின்னு. ஏன்னா இதில் அவ்வளோ கலர்ஸ் இருக்குது அண்ட் இதை பற்றின பேச நிறைய இருக்குது. ஸோ இதை பற்றின டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பேக்கேஜிங் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஓப்பன் பண்ணது இந்த மாதிரி வந்து பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 4 ட்ரேஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு க்ரீன் ஃபேமிலி மாதிரி இருக்குது, செகண்ட் வந்து ஒரு ரெட் ஆரஞ்ச் ஃபேமிலி மாதிரி இருக்குது, அண்ட் தேர்ட் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ப்ளூ அண்ட் சம் அதர் மேட்ஸும் இருக்குது. அண்ட் இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு பிங்க் அண்ட் பர்பிள் ஃபேமிலி மாதிரி இருக்குது. அண்ட் இதில் இன்பிட்வீனில் பார்த்திங்கன்னா வந்து மேட்ஸு அண்ட் ஷிம்மர்ஸு அண்ட் கிளிட்டர்ஸ் இது மூணுமே வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது பார்த்திங்கன்னா வந்து எப்படி இருக்குது அப்படின்னா வந்து பேக்கேஜிங் வைஸ் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. பிகாஸ் நம்ம இதை ஓப்பன் பண்ணது வந்து எவ்வளோ ஃப்ரெஜைலாக இருக்குது பாருங்க. லைக் ஈஸி. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஸ்டடியாகவே இல்லை. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா வந்து இந்த ப்ராடக்ட்டில் வந்து பஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஸ்க்ரால் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். லைக் இப்படி ஸ்க்ரால் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸ்க்ரால் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து ப்ராடக்ட் வந்து அங்கேயும் இங்கேயும் அப்படியே ஆடிட்டே இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் கடுப்பான வேலை தான். ஸோ அந்த ஒரு விஷயம். அண்ட் இது பார்த்திங்கன்னா மேக்னெட், ஓகேவா. ஸோ இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னா வந்து இது ஜஸ்ட் போயிட்டு அப்படி டக் அப்படி அடித்து க்ளோஸ் ஆகிக்கணும். பட் இது வந்து ஆகலை. ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மேக்னெட் தான் நம்ம வந்து எவ்வளோ க்ளோஸ் பண்ணாலுமே லைக் இது லூஸாக இருக்குது. மேபி வந்து 2 months ஆகிட்டனால அது அப்படி இருக்கா அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. பட் இந்த ஒரு ரேட்டுக்கு வந்து இந்த மாதிரி பேக்கேஜிங் தான் இருக்கும். நம்ம இதுக்கு மேலே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் உள்ளே இருக்க ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. இங்கே வந்து மேட் இருக்குது, இங்கே ஷிம்மர்ஸ் இருக்குது, இங்கே மேட் இருக்குது, இங்கே மேட் ஷிம்மர் கிளிட்டர், இங்கே ஷிம்மர் மேட் அந்த மாதிரி வந்து மிக்ஸ்டு கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பேலட் வச்சுட்டு n நம்பர் ஆஃப் ஐ லுக்ஸ் வந்து க்ரியேட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. எனக்கு பிக்மெண்டேஷன் பார்த்திங்கன்னா வந்து நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பிகாஸ் பிக்மெண்டேஷன் வந்து ஒரு கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து சேஞ்ச் ஆகுது. ஒரு மேட் வந்து இன்டென்ஸ் பிக்மெண்டடாக இருக்குது. அண்ட் இன்னொரு மேட் பார்த்திங்கன்னா வந்து ஓரளவுக்கு டீசென்ட் பிக்மெண்ட் தான் தருது. அண்ட் இன்னும் கிளிட்டர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வந்து அதுவும் டிபெண்ட்ஸ் தான், அது கலர் பொறுத்து வந்து வேரி ஆகுது. ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என் ஐஸில் வந்து நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் ஒரு பேசிக் வந்து ஒரு ஐ லுக் க்ரியேட் பண்ணுவோம், அது எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து என் ஐஸில் வந்து எதுவுமே போடலை. ஸோ என் ஐஸ் வந்து பேராக தான் இருக்குது. பிகாஸ் நான் ஏன் கன்சீலர் போடலை அப்படின்னா வந்து நார்மல் பேர் ஐஸில் போட்டால் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து கன்சீலர் எதுவுமே போடாமல் ஜஸ்ட் பேர் ஐஸில் வந்து நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். இது வந்து ஒரு ரேண்டம் கலர்ஸ் தான் நான் பிக் பண்ண போகிறேன். ஸோ இது ரேண்டமாக நான் பிக் பண்ணி எந்த ஷேட் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ப்ரஷஸ் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்திங்கன்னா வந்து நான் என்ன ஷேட் வந்து எடுக்க போகிறேன்னா இன்றைக்கி வந்து நான் ஒரு எல்லோ கலர் டாப் வந்து வேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு மேட்சாக வந்து பண்ணலாமா இல்லை வந்து எனக்கு வந்து ஐஸ் வந்து நல்லா பாப்பாக இருக்க ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பாப் ஐஸ் மாதிரி க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ லெட்ஸ் see. ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் ஒன்றுமே இல்லை, ஒரு லூஸ் பவுடர் எடுத்து என்னோடய ஐஸ் மட்டும் நான் செட் பண்ணிக்க போகிறேன். ஸோ நம்ம ஐஷேடோ அப்ளை பண்ணும்போது வந்து இங்கே வந்து ஆயிலியாக ஒரு க்ரீஸியாகவோ இருக்கும். ஸோ அந்த இடத்த மட்டும் ஜஸ்ட் க்ளீனாக செட் பண்ணிக்க போகிறோம். செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஐஷேடோ அப்ளை பண்ணுவோம். பேஸாக வந்து இந்த ஒரு நியூட் ஷேடை வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இன்னொரு குட்டி ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ப்ரஷ் வச்சுட்டு இங்கே ஒரு எல்லோ இருக்குது இல்லையா, க்ரீஸில் அப்ளை பண்ணிப்போம். ஐ ஹோப் உங்களுக்கு கேப்சர் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக எல்லோட பிக்மெண்டேஷன் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. பிகாஸ் நான் எல்லோவில் வந்து இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல. இத்தனைக்கும் இது மேட்டு, பட் பிக்மெண்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. க்ரீஸ் வந்து நம்ம அப்ளை பண்ணோம் இல்லையா, ஸோ அதுக்கு கீழே இந்த பார்ட்டில் வந்து சென்டர் ஆஃப் மை ஐஸில் வந்து இந்த ஆரஞ்சு வந்து நான் வந்து செட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆரஞ்சு பார்த்திங்கன்னா வந்து அந்தளவுக்கு வந்து பிக்மெண்டேஷன் இல்லை. ஸோ நம்ம வந்து ப்ரஷ்ஷை வச்சுட்டு கையில் வந்து யூஸ் பண்ணி பார்ப்போம். வாவ், சீரியஸ்லி இங்கே பாருங்கள், ப்ரஷ்ஷு யூஸ் பண்ணாமல் கையில் யூஸ் பண்ணோன்னா வந்து ஆரஞ்சு வந்து நல்லாவே இருக்குது. பட் நான் ஏன் வந்து இந்த இடத்துல வந்து சரியாக ஸ்மெச் பண்ணலை, நல்லா பிளெண்ட் பண்ணலை அப்படின்னா வந்துட்டு நான் ஃபைனலாக வந்து ரெண்டுத்தையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி ஒரு பிளெண்ட் பண்ண போகிறேன். ஸோ அப்போ தான் வந்து அந்த டிஃப்ரென்சியேஷன் தெரியாது, லைக் தனித்தனியாக தெரியாது ரெண்டு கலருமே. ஸோ அதனால் இப்படி பண்ணுறேன். சீரியஸ்லி பிக்மெண்டேஷன் வந்து சூப்பராக இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை இந்த அளவுக்கு இந்த ப்ராடக்டில். ஐ மீன் மேட்டில் ஒரு ஃப்ளஃபி ப்ரஷ் இதில் வந்துட்டு நான் ரெண்டுத்தையுமே வந்து ஜஸ்ட் இந்த இன்பிட்வீன் இந்த சென்டர் ஆஃப் இந்த போத் கலர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு நான் நல்லா பிளெண்ட் பண்ணிக்க போகிறேன். ஸோ அப்போ தான் வந்து ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் வந்து தெரியாது. ஸோ அதுக்காக இது ரெண்டையும் வந்து பிளெண்ட் பண்ணியாச்சு இருக்கு இல்லையா. ஸோ இந்த ப்ளூ நான் எடுத்துகிட்டு நம்ம மேலே ஐஸ், ஐ மீன் இந்த ஐப்ரோஸ் கீழே நம்ம வந்து இந்த எல்லோ பிக்மெண்ட் வந்து அப்ளை பண்ணோம் இல்லையா, ஐ மீன் ஐ ஷேடோஸ், அதுக்கு மேலே வந்துட்டு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ரொம்பவே கம்மியாக தான் அப்ளை பண்ணுறேன் தெரியும் நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கலர் கலர் கோழி குஞ்சு மாதிரி வந்து நான் போடுறேன் அப்படின்னா நம்ம வந்து எல்லா கலரையும் வந்து யூஸ் பண்ணணும். எஸ்பெஷலி எனக்கு பாப் ஐஸ் மாதிரி இருந்தால் பிடிக்கும் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதனால் வந்து நான் வந்து இந்த மாதிரி வந்து அலங்கோலம் கோலம் ஏதோ ஒன்று நான் என்னோடய ஐஸில் வந்து பண்ணிகிட்ருக்கேன். பட் இந்த பேஸ் இது ரெண்டுமே இந்த 3 கலர்ஸ் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். 3மே வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. ரோஸ் கோல்ட் ஷேட் வந்து இருக்குது. கையிலே வந்து நான் வந்து ஷிம்மர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறேன். பிகாஸ் ஷிம்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிக்மெண்டேஷன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கையில் வச்சா இன்னுமே வந்து இன்டென்ஸ் பிக்மெண்ட்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்துட்டு இந்த ஷிம்மர் வந்து ஆட் பண்ணணும். பர்பிள் வந்து பார்த்திங்கன்னா என்னை கூப்பிட்டுட்டே இருக்கு, வா வா என்னை வந்து யூஸ் பண்ண அப்படின்ட்டு. இந்த பர்பிள் வந்துட்டு நான் வந்து என் ஐஸில் வந்துட்டு இந்த விங் மாதிரி நான் வந்து க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இந்த கிளிட்டரை மட்டும் ஏன் நம்ம விட்டு வைக்கணும். ஸோ அதுக்காக வந்து அவனையும் யூஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த ஒரு பர்பிள் இருக்கு இல்லையா, இந்த பர்பிள் கிளிட்டர் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கையிலே எடுத்துகிட்டு என்னோட கார்னர் ஐஸ் இருக்கு இல்லையா, ஸோ இங்கே வந்து பர்பிள் யூஸ் பண்ணேன். அந்த சேம் பிளேஸில் வந்து கீழே வந்துட்டு நான் வந்து இந்த பர்பிள் கிளிட்டர்ஸ் வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். என் ஐஸ் வந்துட்டு இப்போ வந்து ரொம்பவே சென்சிட்டிவாக இல்லை, பேர்ன் ஆகிருக்கு. பட் இருந்தாலும் என்னால் ஐ லுக் வந்து க்ரியேட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். பட் இந்த ஒரு வீடியோ பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து நான் என் ஐஸை வந்து தியாகம் பண்ணுறேன். தியாகம். ஐலைனர் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், லைன் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து காஜல் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இது ரெண்டுமே அப்ளை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு பார்ப்போம். இந்த NYBE இந்த ஒரு லிக்விட் லைனர் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இந்த லைனர் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. பிகாஸ் இது இன்டென்ஸ் பிளாக்காக இருக்குது. ஸோ அதனால என்னோட ரொம்ப பெரிய ஒரு ஃபேவரட்டான ஒரு லைனர். இது வந்து ரொம்ப அஃபோர்டபுள் கூட. நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம்.
ஸோ இங்கே பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு மஸ்காரா எடுத்திருக்கேன். இது வந்து மெபிலினோட ஹைப்பர் கர்ல். நான் வந்து லேஷஸ் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட் இந்த ஒரு என்னோடய நேச்சுரல் லேஷ் வச்சு இது வந்து என்னது பேர் லென்த்தன் பண்ணி விட போகிறேன். அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் காஜல் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து இந்த ஒரு ஹிமாலயா ஹெர்பல் காஜல் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா வந்து என்னோடய ஐஸ் வந்து ரொம்பவே பேர்னாக இருக்குது, ரொம்ப வந்து இரிட்டேட்டடாக இருக்குது அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ என்னால் வந்து ஐ மேக்கப் பண்ண முடியாது. ஸோ ஜெல் ஐலைனர்லாம் அப்ளை பண்ணேன் அப்படின்னா வந்து என் ஐஸ் வந்து இன்னும் வந்து கொடூரத்தின் உச்சமாக வந்து மாறிடும். ஸோ அது வந்து வேறு லெவலில் வந்து பேர்ன் ஆகிடும். ஸோ அதனால் வந்து நம்ம இந்த ஒரு நேச்சுரல் காஜலே யூஸ் பண்ணலாம் இப்போதைக்கு. ஸோ நான் யூஸ் பண்ணுறேன். இல்லைனா நம்ம வந்து ஜுவல்லரி எனக்கு வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். பட் இதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் நேரத்தில் ஃபேட் ஆகிடும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஐ லுக் வந்து டன். எனக்கு பர்சனலாக வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லான வந்து பாப் ஐஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால இந்த ஒரு ஐ லுக் நான் வந்து க்ரியேட் பண்ணேன். லென்ஸ் வைக்கல, எதுவுமே வைக்கல, எந்த ஒரு ஃபேக் லாஷும் எதுவும் வைக்கல. ஜஸ்ட் ஒரு மஸ்காரா வச்சு காஜல் வச்சு லைனர் வச்சு அவ்வளோ ஃபினிஷ். லிப்ஸ்டிக் வந்து நான் யூஸ் பண்ணி போட்டுக்கிறேன். இது ஒரு பிராண்ட், அது என்ன பிராண்ட்னு எனக்கு தெரியல. ஃபேஸஸ் கன்னடா வா. ஸோ ஃபேஸஸ் கன்னடாவோட லிப்ஸ்டிக் தான் இந்த ஒரு லிப்ஸ்டிக். பார்த்திங்கன்னா சட்டில் மாவ் அப்படின்ற ஒரு ஷேட். அந்த ஷேட் எடுத்து நம்ம வந்து லிப்ஸில் தடவிக்கொள்ளலாம். என்னோட ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து அஃபோர்டபுள் ரேஞ்சில் வந்து ஒரு ஐஷேடோ பேலட் வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதுவும் வந்து கிளிட்டர், ஷிம்மர், மேட் எல்லாமே வந்துட்டு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பேலட் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஷிம்மர்ஸ் பார்த்திங்கன்னா எல்லா ஷேடுமே வந்து வேறு லெவலில் பிக்மெண்ட் இருக்குது. அண்ட் மேட்ஸும் வந்து மேக்ஸிமம் வந்து பிக்மெண்ட்ஸ் வந்து நல்லாவே இருக்குது. அண்ட் கிளிட்டர்ஸ் பார்த்திங்கன்னா வந்து எனக்கு அந்தளவுக்கு வந்து பிடிக்கல. ஏன் அப்படின்னா வந்து கிளிட்டர்ஸ் வந்து பார்ட்டிகல்ஸ் வந்து பெருசாக இருக்குது. அண்ட் அது உங்கள் ஐஸ் வந்துட்டு ஸ்க்ராட்ச் பண்ணுற மாதிரி எனக்கு பர்சனலாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்து கிளிட்டர்ஸ் என்னோடய ஃபேவரட் கிடையாது. என்னை பொறுத்தவரை கிளிட்டர்ஸ் வந்து இந்த ஒரு ப்ராடக்ட்டில் வந்து நல்லா இல்லை. வெளியே பார்த்திங்கன்னா வண்டி ஓடுற சவுண்ட்லாம் கேட்குது. ஏன் அப்படின்னா வந்து காலங்காலத்தில் 4 மணி 5 மணி. ஸோ 5 மணிக்கு வந்து உட்காந்து வீடியோ எடுக்கிறேன். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து சில பல சம்பவங்கள்லாம் நடக்க தான் செய்யும். ஸோ அதனால் ப்ளீஸ் இக்னோர் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா வந்து நிறைய வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ஒரு ப்ராடக்ட். அண்ட் இது வந்து இவங்களோட ஓன் பியூட்டி கிளேஸ்ட் அப்படின்ற ஒரு வெப்சைட்லேயுமே இது அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எங்கே வேணுமோ அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நிறைய கலர்ஸ் இருக்கிற ஒரு ஐஷேடோ பேலட் வேணும், அஃபோர்டபுள் ரேஞ்சில் வேணும், நீங்கள் வந்து ட்ரையல் பார்க்குறதுக்காக, ஐ லுக்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக ஒரு ஐஷேடோ பேலட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஒரு ஐஷேடோ பேலட் வந்து நீங்கள் போய் வாங்கலாம். ஒரு ட்ரேயில் வந்து 15 கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி 4 ட்ரேஸில் வந்து 60 கலர்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த 60 கலர்ஸுமே வந்து என்னால் ஸ்வாட்ச் பண்ணி காட்ட முடியாது. பிகாஸ் வந்து ஆப்வியஸாக உங்களுக்கு தெரியும். ஸோ அந்தளவுக்கு வந்து ஸ்வாட்ச் பண்ணுற அளவுக்கு என் கையில் வந்து இடம் இல்லை. ஸோ அதனால் வந்து என்னால் முடிஞ்ச ரேண்டம் கலர் பிக் பண்ணி உங்களுக்கு வந்து ஸ்வாட்ச் பண்ணி நான் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. ஹேண்ட் ஸ்வாட்ச் பண்ணி காட்டுறேன். ஸ்வாட்சஸ் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி மேக்கப் வீடியோ, ஸ்கின் கேர் வீடியோ அந்த மாதிரி எல்லாம் பார்க்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வந்து நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் டேப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் ஃபியூச்சரில் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் காய்ஸ், லவ் யூ ஆல், ஸ்டே டியூன், பாய் பாய்.